காலேஜ் டைம்லேருந்து நெறைய ட்ரீம்ஸ் இருந்திருக்கும். அதில ஒண்ணு இந்த காருன்னு சொல்லலாம். அதுவும் பசங்களுக்கு சொல்லவே வேணாம். ஃப்ரைடே ஈவ்னிங் என் தம்பி புக் பண்ணியிருந்த கார் டெலிவரி. ஸோ, அதுக்காக தான் எல்லாரும் போயிட்டுருந்தோம். அன்னைக்குன்னு பார்த்து என்னைக்கும் இல்லாத டிராஃபிக்கு. ஒரு வழியா சாய்பாபா காலனி போய் கார வாங்கியாச்சு. கார வாங்கிட்டு பக்கத்திலே இருந்த கோயிலுக்கு போய் நல்லா சாமி கும்பிட்டு, காருக்கு பூஜை பண்ணிட்டு, தேங்காய உடைச்சு சாமி நல்லா கும்பிட்டாச்சு. அது முடிச்சுட்டு பக்கத்தில இருந்த லூலுக்கு போய் திங்ஸ் வாங்கலான்னு போனா, இவன் அங்கே போய் ஒரு பொம்மை கார் எடுத்து வச்சு கையிலேயே வச்சு ஓட்டி ஓட்டி பார்த்துட்ருக்கான். "என்னடா பண்ற?" அப்படின்னு கேட்டா, "இல்ல சும்மா ஓட்டி பார்த்தேன். எப்படி இருந்துச்சு?" அப்படின்னு சொல்லி. ரூ. 8,00,000 குடுத்து கார வாங்கிட்டு, "என்னடா இப்படி பொம்மை கார வாங்கிட்டுருக்க?" அப்படின்னு நானே யோசிச்சுக்கிட்டேன். என்னதான் நம்ம கார் வாங்குனாலும், அந்த கார் மேல இருக்க கிரேஸ் இந்த பசங்களுக்கு குறையவே குறையாது போல. அப்புறம் என்ன கார் எடுத்தாச்சு. ஜாலியா வீடியோஸ், ஃபோட்டோஸ்லாம் எடுத்து பேசி சிரிச்சுக்கிட்டே டின்னர் சாப்பிட்டு புது கார்லயே வீட்டுக்கு போயிட்டோம். இதே மாரி இன்னொரு வீடியோல பார்க்குறேன். பாய்.